எஸ் மாஸ்டர்ஸ். இப்ப அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சித்தம் பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா நம்ம பார்க்க போறோம். இனி அழுந்தி அறிதலே அனுபவம் அல்லது நுகர்ச்சி எனப்படுகிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ முதல்ல அந்த மனம் வந்து இதுவோ அதுவோ அப்படின்னு அது ஐயத்துல இருக்குது. அந்த புத்தியானது இல்ல இல்ல இதுதான் அப்படின்னு சொல்லி நமக்கு அதை இதுதான் அப்படின்னு அது சொல்லிட்டு, அதுக்கு அப்புறவு என்ன செய்யுது இந்த அகங்காரம், ஓகே நான் இதை செய்யணும், யான் இதனை நுகர்வேன் அப்படின்னு அந்த அகங்காரம் பற்றி எழுது. அதுக்கு அப்புறவுதான் இந்த சித்தத்தினுடைய வேலை அங்க ஆரம்பிக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த இந்த மாதிரி வந்து நமக்கு அகங்காரம் நான் செய்வேன்னு சொன்ன பிறகு அந்த விஷயத்தை செய்து அல்லது அதுல அழுந்தி அந்த அறிதலே அந்த அனுபவம் அல்லது நுகர்ச்சி எனப்படுகிறது. அந்த ஒரு செயலை நான் செய்யறேன், அந்த அனுபவம் கிடைக்கி, அல்லது எந்த ஒரு ஒரு எனக்கு இனிமையான ஒரு விஷயம் எனக்கு தெரிஞ்சிட்டு நான் அதை நுகர்றேன், அந்த விஷயத்த அந்த ஒரு இப்ப நல்ல பாட்டு, சிறப்பான அந்த பாட்டினுடைய சத்தம் எனக்கு கேட்டுட்டு, ஓ நல்லா இருக்கே, கொஞ்ச நேரம் இரு நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு நம்ம அதை நுகர்ச்சி பண்றோம், அதை வந்து என்ஜாய் பண்றோம், அதை அனுபவிக்கிறோம் இல்லையா? அப்ப அதுதான் சித்தம் அப்படின்னு சொல்றாங்க. இனி அழிந்து அறிதலே அனுபவம் அல்லது நுகர்ச்சி எனப்படுகிறது. ஆன்மா தான் நிச்சயித்த பொருளின் அந்த தன்மைகளை எல்லாம் மீள மீள பலவாறு சிந்திக்கும் போதே அப்பொருளில் அழுந்தும் நிலை உண்டாகும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இந்த நிச்சயத்தாச்சு, இந்த புத்தி நிச்சயத்தாச்சு, அது ஒரு என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு விஷயமான பொருளா அல்லது நான் செய்யக்கூடிய ஒரு செயலா, இதை பொறுத்து இந்த மீள மீள அது பலவாறு அது சிந்திக்க ஆரம்பிக்கும். அடுத்தது ஓகேங்களா, சிந்திக்கும். அதை திரும்ப திரும்ப, ஓ நல்லா இருந்ததுல இந்த பாட்டு, நான் திரும்ப திரும்ப கேட்டேன், ரொம்ப சூப்பரா இருந்தது அப்படின்னு நாம அதுல மீள மீள அதை சிந்திக்கிறோம். ஒரு விஷயம் நடந்த பிறகுதான் நம்ம சிந்திப்போம். அந்த விஷயத்த நம்ம செயலை செஞ்ச பிறகு, அனுபவித்த பிறகு நம்ம மீள மீள பலவாறு அது சிந்திக்கும். அப்போ அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, ஆன்மா தான் நிச்சயித்த அந்த பொருளினுடைய தன்மைகளை எல்லாம் மீள மீள பலவாறு சிந்திக்கும் போதே அப்பொருளில் அழுந்தும் அந்த நிலை உண்டாகும். அவ்வாறு உற்று உற்று சிந்திப்பதற்கு கருவியாய் இருப்பது சித்தம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ திரும்ப திரும்ப அதை பற்றி சிந்திப்பதற்கோ அல்லது திரும்ப திரும்ப அதை நுகர்வதற்கோ நமக்கு உதவியாய் இருப்பது சித்தம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ உற்றது சிந்திக்கும் உணர் என்றார் ஆசிரியர். அனுபவமாகிய முடிநிலைக்கு அந்த சித்தமே உதவியாய் இருத்தலின் சித்தத்தினுடைய செயலை இறுதியில் வைத்து முடித்தார். அந்த அனுபவம் இப்ப நம்ம பொறிகளால நாம பெறக்கூடிய அந்த சிறப்பு பொருள், அதாவது சிறப்பு காட்சி. அப்ப அது சிறப்பு காட்சினாலே அது புலன் அப்படின்னு ஆயிரும். அப்ப அந்த இந்திரியங்கள்னால நாம பெறக்கூடிய அந்த புலன்களை இது என்னதுன்னு நம்ம அறிஞ்சாச்சு, ஓகே. அதனுடைய தன்மையை பொறுத்து நாம அதை நுகர்வோம், இல்லது அதை அனுபவப்படுவோம் இல்லைங்களா? அப்ப அந்த அனுபவமாகிய அந்த முடிநிலைக்கு அந்த சித்தம் தான் உதவியா இருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப திரும்ப திரும்ப ஒண்ணு நினைப்போம் அல்லது திரும்ப திரும்ப செய்வோம், சிந்திக்கும் திரும்ப திரும்ப, இப்படி நல்லா இருந்து இல்ல அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே ஒரு அனுபவம் நமக்கு வருது. அப்ப அகங்காரத்தால அந்த விஷயத்த செய்யறோம், இந்த சித்தத்தினால மீண்டும் மீண்டும் சிந்திக்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ அதனால இந்த சித்தங்கிறத அவங்க இறுதியில வச்சு முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப முதல்ல மனம், அப்புறம் புத்தி, அப்புறம் அகங்காரம், அப்புறம் தான் சித்தம் அப்படின்னு அவங்க நமக்கு எடுத்து சொல்றாங்க. இந்த கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. இந்த சித்தத்தின் செயலை சுந்தரமூர்த்தி நாயனாரின் வாழ்க்கை நிகழ்ச்சி ஒன்றில் வைத்து விளக்கியுள்ளார் சேக்கிலார். சுந்தரமூர்த்திகள் தில்லை சென்று பொன்னம்பலத்தில் ஆனந்த கூத்தாடும் அந்த பெருமானை நேர் நின்று கண்டார். இப்ப சுந்தரமூர்த்திகள் தில்லை சிதம்பரத்திற்கு சென்று அந்த பொன்னம்பலத்துல ஆனந்த கூத்தாடக்கூடிய இந்த பெருமானை நேர் நின்று கண்டார். அத்திருக்கோலத்தில் ஈடுபட்டு மெய்மறந்து நின்றார். அவரது மனம் வேறு எப்பொருளையும் பற்றவில்லை, புத்தி வேறு பொருளிடத்தில் செல்லவில்லை, அகங்காரம் வேறு பொருளை அறிய எழவில்லை, சித்தம் மட்டுமே செயற்பட்ட நிலை அது. ஒரே இதுல சித்தம் போது ஒரே விஷயத்துல நம்ம அந்த நம்முடைய உடல், மனம், நம்முடைய எண்ணம், உணர்வு எல்லாம் ஒரே இடத்துல குவியிறது, அதுதான் சித்தம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப அதுக்கு உதாரணம் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த தெல்லையில போய் அந்த சிவபெருமானுடைய அந்த காட்சியை பார்க்கும் போது அவருக்கு புத்தி வேற எங்கேயும் போல, அகங்காரம் எதையுமே செய்யல. ஏன்னா அவன் அந்த மெய்மறந்து அதை மட்டுமே அவர் பார்த்துட்டு இருக்கும் போது வேற எதையும் செய்யணுங்கிற எண்ணம் இல்ல, மனம் வேற எங்கேயும் போல, சித்தம் மட்டுமே இந்த செயல்பட்ட நிலை எது, அவரை மட்டுமே கண்டு தன்னை மெய்மறந்து அவரு நிக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க.
சோ அளப்பெரும் அந்த கரணங்கள் நான்கும் சிந்தையே ஆக அவர் இறை நினைவில் மீள மீள ஈடுபட்டு அழுந்தி நின்ற அந்த அனுபவ நிலையை சேக்கிலார் நுட்பமாக இங்கு எடுத்து காட்டி உள்ளார் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. சோ சித்தம் மட்டுமே செயல்பட்ட அந்த நிலை அது அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. இந்த இறை நினைவுல மீள மீள அவங்க ஈடுபட்டு அழுந்தி நின்ற அந்த அனுபவ நிலை, அதுக்குதான் அதை வந்து சொல்றாங்க. சேக்கிலார் வந்து நுட்பமா அங்க நமக்கு எடுத்து காட்டியிருக்காங்க. அப்ப அந்த அனுபவம், அந்த நுகர்ச்சி, அதுதான் வந்து அந்த அதிலேயே அழுந்தி நம்ம அதிலேயே அழுந்தி அதோட அதை ஒன்றி, இந்த மைண்ட்ஃபுல்னஸ்னு சொல்றாங்களே, அதோட அதை நம்ம ஒன்றி போகும்போது மனம் வேற எங்கேயும் போகாது, அகங்காரம் எதையும் செய்யணும்னு தோணாது. அந்த சிந்தை மற்றும் அப்படியே அதோட போக்கஸ் ஆகி மைண்ட்ஃபுல்னஸோட அது நின்றும். அதைத்தான் இங்க வந்து ஒரு எடுத்துக்காட்டா நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அந்த இடத்துல அழுந்தி நிக்கியது. அது மட்டும் இல்லாம அந்த அனுபவ நிலையில மட்டுமே அது கான்சென்ட்ரேட் பண்ணுது அது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அடுத்தது உற்றதை மீள மீள சிந்தித்தல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி சொல்றாங்க. இனி புதிதாக வரும் அந்த பொருட்களை மட்டுமே சித்தம் சிந்திக்கும் என்பது இல்லை. இப்போ புதுசா புதுசா வரக்கூடிய இந்த பொருளை மட்டும்தான் இந்த சித்தம் சிந்திக்கும் அப்படிங்கிறது மட்டும் இல்ல, முன்னரே புத்தி உணர்ந்து வைத்துள்ள அந்த பொருட்களையும் சித்தம் மீள பற்றி நின்று சிந்திக்கும். அப்ப என்னது, இறந்த காலத்துல முடிஞ்ச விஷயங்களையும் அந்த சித்தங்கிற ஒண்ணு இருக்கிறனால நம்ம அதை பத்தி நம்ம ஆமா அன்னைக்கு கல்யாண வீட்டுக்கு போனோம், எவ்வளவு அழகா இருந்தது, நம்ம இங்க இதை பார்த்தோம் அதை பார்த்தோம், அங்க இருந்து இன்னொரு ஊருக்கு போனோம் அப்படின்னு முடிஞ்ச விஷயங்களையும் அந்த சித்தம் சிந்திக்கும். அது மட்டும் இல்லாம இனி எதிர்கால விஷயத்தையும் சிந்திக்கும். நம்ம வந்து இப்போ ஒரு வாரம் கழிச்சு ஊருக்கு போறோம்னா நம்ம அங்கங்க எங்க போனோம் ஏது போனலாம்னு எப்போ பார்த்தாலும் அதை பத்தியே நைட்டு படுத்த உடனே நமக்கு அந்த சிந்தனை தான் வரும். நம்ம அதை பத்தியே நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருப்போம். அப்போ புதிதா வரக்கூடிய பொருளை மட்டும் அந்த சித்தம் சிந்திக்கும் அப்படிங்கிறது கிடையாது. முன்னரே புத்தி உணர்ந்து வச்சிருக்கு அந்த பொருட்களை. இப்ப வந்து அந்த அதனுடைய ரெக்கார்டிங் அங்க இருக்கு, அந்த பதிவுகள் அங்க இருக்கு இல்லையா, முன்னாடி நடந்த விஷயத்தினுடைய பதிவு. அதை இந்த புத்தி உணர்ந்து வைத்துள்ள அந்த பொருட்களையும் இந்த சித்தம் மீள பற்றி நின்று அதை சிந்திக்கும் அப்படின்னு. அப்ப மீள மீள திரும்ப திரும்ப அதை பத்தி நாம சிந்திக்கிறதுக்கு அந்த சித்தம் தான் நமக்கு உதவியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாம் முன்பு நிகழ்ந்தவற்றை எல்லாம் இப்பொழுது நினைத்து வருகிறோம் அல்லது மகிழ்கிறோம். முன்னாடி நடந்த விஷயத்தெல்லாம் இப்படிதான் நம்ம இந்த மெமரி நம்ம பண்றோம்ல, அப்படியே உட்காந்து அப்படியே நம்ம நல்லா நடந்து வச்சுதுன்னு யோசிச்சு பார்க்கும்போது அப்படியே அந்த இதெல்லாம் காட்சி நமக்கு வருது, அது சொல்றாங்க. எஸ் மாஸ்டர். அப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா, நாம் வந்து முன்பு நிகழ்ந்தவற்றை எல்லாம் இப்பொழுது நினைத்து வருகிறோம் அல்லது நாம வந்து என்ன செய்யறோம், முன்பு நிகழ்ந்தவற்றை எல்லாம் இப்பொழுது நினைத்து வருந்துகிறோம் அல்லது மகிழ்கிறோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சில விஷயத்த நம்ம வந்து யோசிச்சு பார்க்கும்போது ஃபீல் பண்ணுவோம், ஐயோ இப்படி ஆயிட்டு இல்ல, ஐயோ அன்னைக்கு அப்படி இருந்தது, ரொம்ப சங்கடமா இருக்குன்னு நினைச்சாலே அப்படின்னு வருந்துரும் அல்லது மகிழ்கிறோம். ரெண்டுமே அந்த இடத்துல நடக்கும் சிந்திக்கிறதுனால. முன்பு நடந்த சில இனிய நிகழ்ச்சிகளை இப்பொழுது நிகழ்வது போல எண்ணி கழிக்கிறோம். ஆனா இனிமையான நிகழ்ச்சிகளை ரொம்ப என்ஜாய் பண்ணி இப்ப நடக்கிற மாதிரி நம்ம தத்ரூபமா நினைச்சு பார்ப்போம். அதையே அவங்க சொல்றாங்க. இப்படி எல்லாம் சிந்திப்பதற்கு சித்தமே நமக்கு கருவியாக உள்ளது. அப்போ ஒரு விஷயம் வந்து நடந்து முடிஞ்ச பிறகு நமக்கு வந்து நம்ம நினைச்சு பாக்குறதுக்கும் அந்த சித்தம் தான் உதவியா இருக்கு. நடக்க போகிற விஷயத்த பற்றி நாம சிந்திக்கிறதும் அந்த சித்தத்தின் மூலம்தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப முன்னரே உணர்ந்தவற்றை சித்தமானது மீள சிந்திக்கும் என்பதற்கு ஒரு சான்று தருவோம். இப்ப வந்து முன்னரே நடந்தவற்றை சித்தமானது மீள மீள சிந்திச்சுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் கொடுக்க போறாங்க. பழங்காலத்தில் ஒரு புலவர் இருந்தார். முதுமையே அவரை கண்டு வெறுக்கும் அளவுக்கு நரையும் திரையுமாய் மூப்புற்று விளங்கினார். நடக்கும் வலிமையை கால்கள் இழந்து விட்டன. ஏன்னா ஒரு புலவர் இருந்திருக்கிறாரு, ரொம்ப முதுமையே அவரை கண்டு வெறுக்கும் அளவுக்கு நரையும் திரையுமாய் மூப்புற்று, ரொம்ப வயசானவரு. சோ நடக்கும் வலிமையை கால்கள் வந்து இழந்து விட்டன. கோல் ஊன்றியே அவர் வந்து நடக்க வேண்டிய ஒரு நிலை. வயசானவர், அவரால் நடக்க முடியல, கோல் ஊன்றிதான் நடக்கணும். உடலில் நடுக்கம் ஏற்பட்டு இருந்தது. தொடர்ந்து அவரால் பேச முடியாது. இடையிடையே இருமல் வந்து தொல்லை கொடுத்தது. அப்ப இவர் வந்து ஒரு புலவர், அவர் ரொம்ப முதுமை காரணமாக அவருக்கு அந்த மாதிரியான ஒரு நிலை வந்து இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. கால் நடக்க முடியல, பேச முடியல, அந்த கோலை ஊண்டிதான் நடக்கணும். அப்புறம் வந்து உடல் கொஞ்சம் நடுக்கமா இருக்கு, இடையிடையே இருமல் எல்லாம் வருது அப்படின்லாம் அவங்களை பத்தி சொல்றாங்க. அந்நிலையில் அவர் கடந்து போன வாழ்க்கையை திரும்ப நினைத்து பார்த்தார். ஏன்னா அவருடைய பழைய காலத்தை அவர் நினைச்சு பார்க்காரு, இளமை பருவத்தை நினைச்சு பார்க்கிறாரு. இளமையில் நான் எப்படி இருந்தேன், கவலை என்பதை அறியாத அப்பருவத்தில் ஒளிவு மறைவு என்பதை அறியாத அந்த இளம் பிள்ளைகளுடன் நான் எப்படியெல்லாம் ஆடி திரிந்தேன். ஒரு சமயம் நான் துணிச்சலான ஒரு செயலை செய்தேன். இளமை பருவத்தை பத்தி ரொம்ப ஒரு நினைச்சு யோசிச்சு பாக்குறாரு.
அந்த இளம் பிள்ளைகளோட நான் எப்படியெல்லாம் ஆடி திரிஞ்சேன். ஒரு சமயம் நான் துணிச்சலான ஒரு செயலை கூட நான் செஞ்சேன். என் இனிய அந்த இளைய நண்பர்களுடன் ஒரு ஒரு நீர்நிலைக்கு நான் சென்றேன். அது ஆழமான நீரை உடைய கேணி. அதன் கரையிலே ஒரு மரம். அதன் ஒரு கிளை வளைந்து தாழ்ந்து கேணியினுடைய நீர்ப்பரப்பின் மேலாக சென்றது. அப்ப ஒரு நீர் நிலைக்கு அவரு போயிருக்காரு. அது ரொம்ப அந்த ஆழமான நீரை உடைய அந்த கேணி. அதன் கரையில ஒரு மரம். அந்த மரத்தினுடைய இந்த கிளை ரொம்ப வளைஞ்சி தாழ்ந்து அந்த கேணியினுடைய நீர்ப்பரப்பு மேலாக அது கிடக்குதான் சென்றதாம். அதை பார்த்ததும் நண்பர்களுக்கு என்னுடைய திறமையை காட்ட இது ஒரு வாய்ப்பு என்று கருதினேன். ஏன்னா இளமை பருவத்துல நம்ம இப்படி சாகசம் பண்றதுதான் இளைஞர்கள் முனைவார்கள் இல்லையா? அந்த ஒரு இளம் துடிப்பு ரத்தம். அதனால அந்த மாதிரி இவருமே அந்த ஃப்ரெண்ட்ஸுகள்ட்ட எல்லாம் தன்னுடைய திறமையை காட்டுறதுக்காக இது ஒரு வாய்ப்புன்னு நினைக்கிறாரு. நான் அந்த மரத்தின் மீது ஏறி நீர்ப்பரப்புக்கு மேலாக இருந்த அந்த கொம்பினை அடைந்தேன். அங்கிருந்து அங்கிருந்து துடும் என அந்த ஆழமான மடுவில் நான் குதித்தேன். அதை பிடிச்சுக்கிட்டு இந்த மரத்தின் மீது ஏறி நீர்ப்பரப்புக்கு மேலா இருந்து அந்த கொம்பினை அடைஞ்சிருக்காரு. அங்கிருந்து டக்குன்னு கீழே விழுந்துட்டாரு. அந்த ஆழமான மடுவுல அவர் குதிச்சுட்டாரு. கீழே மூழ்கி சென்றேன். தரையை தொட்டேன். அது மட்டுமா, தரையில் உள்ள அந்த மணலில் ஒரு கைப்பிடியை எடுத்துக்கொண்டு மேலே நீர்ப்பரப்பிற்கு வந்தேன். கரையில் நின்றவரெல்லாம் வியந்து கைதட்டும்படியாக மணலை அவர்களுக்கு காட்டினேன். என்ன கீழே வர போய் அங்க இருக்க மணல் முகுண்டு எடுத்துட்டு மேல காட்டுறாரு. அவர்களிடையே அப்பொழுது ஒரு வீரனாக காட்சியளித்தேன். அந்த இளமை எங்கே போயிற்று? இப்பொழுது பொல்லாத அந்த முதுமை வாட்டுகிறது. தண்டினை ஊன்றி தளர்ந்து இருமலிடையே சில சொற்களே பேசும் நிலைக்கு நான் ஆளானேன். அந்த பழைய காலம் மீண்டும் வருமா? இப்படி கழிந்து போனவற்றை மீள எண்ணி எண்ணி இறங்குகிறார் அப்புலவர். சோ முடிந்த ஒரு விஷயத்த அது ஒரு வருந்துற விஷயமா இருக்கலாம், அல்லது மகிழக்கூடிய ஒரு விஷயமாவும் இருக்கலாம். ஆனா மீள மீள அதை பத்தி நாம சிந்திக்கிறோம் இல்லையா? அதுக்கு இந்த சித்தம் நமக்கு உதவியா இருக்கு. சித்தம் அப்படிங்கிற ஒரு தத்துவம் நமக்கு கொடுக்கப்பட்டதுனாலதான் நம்மளால நம்ம பாஸ்ட பத்தியும் நம்மளால ஒரு விஷயங்களை நம்மளால மீண்டும் மீண்டும் சிந்திக்கிறதுக்கு முடியுது. ஃபியூச்சரை பத்தி நம்மளால சிந்திக்க முடியுது இல்லையா? அதனால சித்தம் அந்த மாதிரி நமக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்படிதான் இவரு தன்னுடைய இளமை பருவத்தை பத்தி அவரு சிந்திக்கிறாரு. மேல எண்ணி எண்ணி இறங்குகிறார் அப்புலவர். அவர் மட்டுமா, நாமும் கூட அதைத்தான் செய்கிறோம். உற்றது சிந்திக்கும் உணர் என்ற அந்த ஆசிரியனுடைய வாக்கு எவ்வளவு உண்மையாக உள்ளது அப்படின்னு அவங்க சொல்லி இந்த சித்தத்தை பத்தி நமக்கு சொல்லி முடிக்கிறாங்க. சோ இங்க நம்ம மீள மீள சிந்தித்தல் அப்படிங்கிறத இங்க கொடுக்குறாங்க. சோ இனி அழுந்தி அறிதலே அனுபவம் அல்லது நுகர்ச்சி எனப்படுகிறது. இந்த ஆன்மாவானது தான் நிச்சயித்த அந்த பொருளினுடைய தன்மைகளை எல்லாம் மீள மீள பலவாறு சிந்திக்கும். அந்த நிச்சயித்த பொருளினுடைய தன்மையை மீள மீள அது பலவாறு சிந்திக்கும் போதே அந்த பொருளை அது அழுந்துகிற அந்த நிலை அங்க உண்டாயிருது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. சோ ஒன்றுல அவ்வாறு உற்று உற்று அந்த சிந்திப்பதற்கு கருவியாய் இருப்பது அந்த சித்தம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த மனமானது இதுவா அதுவா அப்படின்னு ஐயுறுதலை கொடுக்குது. புத்தியானது இதுதான் அப்படின்னு நிச்சயித்த உடனேயே இந்த ஆன்மா அதுல மீள மீள அதை பத்தி சிந்திக்க ஆரம்பிச்சிருது. சிந்திச்சு அதுல போய் அழுந்தும் போது அந்த அழுந்தக்கூடிய அந்த மீள மீள அதை சிந்திப்பதற்கு ஒரு கருவியா இருக்கக்கூடியதான் இந்த சித்தம் அப்படின்னு அவங்க சொல்லி இதை முடிக்கிறாங்க மாஸ்டர்ஸ். அதனால இந்த முதல்ல மனத்தை பத்தியும் புத்தியை பற்றியும் அகங்காரத்தை பற்றியும் லாஸ்டா அந்த சித்தத்தை பத்தியும் நமக்கு சொல்லி இங்க ஆசிரியர் விளக்கி கூறியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ சித்தம்ங்கிற ஒரு ஆன்ம தத்துவம் நமக்கு கொடுக்கப்பட்டதால் தான் நமக்கு புதிதாக வரக்கூடிய இந்த பொருட்களை மட்டும் இல்லாமல் முன்னரே நடந்த ஒரு விஷயங்களையும் பொருட்களையும் பற்றியுமே நம்ம சிந்தித்து மகிழவும் முடியும். நாம வருந்தவும் முடியுது. அதனாலதான் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. நன்றி மாஸ்டர்ஸ்.